அவுட்டர் ஸ்பேஸில் சவுண்டே கிடையாது, அவுட்டர் ஸ்பேஸ் வந்து சவுண்ட்லெஸ் அப்படின்ற ஐடியா உண்மை கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஃபஸ்ட்டு சவுண்டு ட்ராவல் பண்ணணும்னா ஒரு மீடியம் வேணும். ஸ்பேஸில் ஒவ்வொரு மாலிகுல்ஸும் ஒன்றை விட்டு ஒன்று ரொம்ப தூரமாக இருக்கிறனால சவுண்டு உருவானாலும் அது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணாது. ஆனால் சயின்டிஸ்டுங்க ரொம்ப பவர்ஃபுல்லான ரேடியோ டெலஸ்கோப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பிளானட்ஸு கேலக்ஸிஸ் எல்லாம் எமிட் பண்ணுற எலக்ட்ரோமேக்னெட்டிக் சிக்னல்ஸ்லேருந்து சவுண்ட் வேவ்ஸை ரீக்ரியேட் பண்ணுறாங்க. இது மூலியமாக பிளானட்ஸ் கேலக்ஸிஸ் எல்லாம் எப்படி சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரீசெண்டாக நம்ம மில்கிவே கேலக்ஸிக்கு பக்கத்தில் இருக்க பெர்சியஸ் கேலக்ஸியில் இருக்கிற ஒரு பிளாக் ஹோலோட சவுண்டை இவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளாக் ஹோலை சுற்றி நிறைய கேஸ் கிளவுட்ஸ் இருந்தனால அது மீடியமாக ஆக்ட் ஆகி அந்த எலக்ட்ரோமேக்னெட்டிக் சிக்னல்ஸை ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுக்கு ட்ராவல் பண்ண வச்சிருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.